ஆரம்பிக்கலாமா? இன்றைக்கி நம்ம பூமர் தரத்தை போட்டு பூமர் தாக்கத்தையே போட்ட ஜெயிலர் படத்தை தான் ரிவ்யூ பார்க்க போகிறோம். ஸோ வந்து பூமர்னு சொல்கிறேடா, என்னடா பூமரிசம் பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ வந்து படமே பூமரிசம் தான் இருக்குது. அது வந்து வேறு விஷயம். ஸோ வந்து என்னென்னா, ரஜினி ஹீரோவாக இருக்கார். ஸோ வந்து ஹீரோவுக்கு வந்து இப்போ ஒரு பையன், ஒரு நல்ல ஃபேமிலி இருக்குது, பேராண்டி இருக்கான், அதுக்கப்புறம் ஒய்ஃப் இருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து பையனுக்கு ஒய்ஃப் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து இருக்குது. திடீர்னு என்ன ஆகுதுன்னா, நம்ம கதாபாத்திரத்தோட ஹீரோ ரஜினியோட பாத்திரமே என்னென்னு பார்த்திங்கன்னா, ஸோ வந்து ஒர்க் பண்ணுற, அதாவது ஜெயில் கைதிகளாக வந்து பார்க்குற ஜெயிலராக வந்து வேலை பார்ப்பார். ஸோ வந்து எல்லா ஜெயிலர்ஸுக்கு இருக்கிற கிரிமினல்ஸு எல்லாத்துக்குமே வந்து கான்டாக்ட் வந்து இருக்கும். திடீர்னுன்னா ஒரு கேஸில் வந்து ஜெயிலரோட பையன் வந்து நம்ம ஹீரோட பையன் இதில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பெரிய கேஸை வந்து பிடிச்சிருப்பான். ஸோ வாட்டனா ஒரு சிலையை கடத்தணும் அப்படின்னு வந்து ஒரு நோக்கத்துக்காக அவங்ககிட்டயே அந்த ரவுடிக்கிட்டேயே வந்து பிஸ்னஸ் டீல் வந்து பண்ணியிருப்பான். ஸோ இதனால் இது தெரிஞ்சு என்ன ஆகும்னா, நம்ம வந்து ஃபுல்லாக வந்து ஜெயிலரில் வந்து, அதாவது ரஜினிக்கும் கடைசியில் வந்து ரஜினி அதுக்கப்புறம் வந்து பையன் அதுக்கும் வந்து இப்போ கடைசியில் வந்து பிரச்சனையாகி கடைசியில் பையன் வந்து இறந்துருவான். இதுதான் வந்து மெயின் மோட்டோ. ஸோ இதில் வந்து பெருசாக ஒன்றும் இல்லை அப்படின்னு தான் வந்து நம்ம வந்து சொல்லணும். எந்த ஒரு லவ் சீனு இந்த மாதிரி வந்து பெருசாக ஒன்றும் இல்லை. ஒரு காஜி சீன் வேணால் வந்திருக்கும், காஜி பாட்டு வேணால் வந்திருக்கும். அது காஜின்னு சொல்ல முடியாது. பட் ஆனால் அப்படி தான் வந்து அந்த பாட்டுனால தான் இது படமே ஹிட்டான மாதிரி தான் எனக்கு தோணும். அது யார் இந்த டான்ஸ் ஆடினாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இதில் வச்சு இந்த படத்தில் இப்போ அந்த பாட்டை வச்சு டீப் ஃபேக் வச்சு வேறு ஒருத்தங்க நடக்கிற மாதிரிலாம் பேசியிருப்பாங்க. அதுவும் உங்களுக்கே தெரியும். அதை நான் சொல்லவும் அவசியமும் கிடையாது. ஸோ வந்து இதில் வந்து கதாபாத்திரங்கள் நல்லா தான் நடிச்சிருக்காங்க. பட் ஆனால் இதில் பிரச்சனை என்னென்னா, இவங்க நடிக்கிறது சீரியஸ்னஸ் பண்ணுறது எல்லாமே நேயர்கள் பார்க்குறவங்களுக்கெல்லாம் ஒரு சிரிப்புத்தனம் தான் கொண்டு வரும். ஸோ அதனால் இது வந்து பெருசாக ஒன்றும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணாது. சம்டைம்ஸ் வந்து காமெடித்தனம் பண்ணுறன்னு பேர் சீரியஸ்னஸ் வந்து பார்க்குறவங்க வியூவர்ஸ் எல்லாத்தையும் வந்து சீரியஸ் பண்ணி விட்டுறாங்க. அப்படின்லாம் டோட்டலாக உல்ட்டாவாக வந்து மாற்றி விட்றாங்க. காமெடி பண்ணுறது சீரியஸ் பண்ணுறது வந்து காமெடி பண்ணி விட்டுறாங்க. ஸோ டோட்டல் உல்ட்டாவாக வந்து இந்த படத்தை வந்து டைரக்டராக இருக்கட்டும், வீடியோ க்ரியேஷனாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நடந்திருக்கு. ஸோ வந்து ஒரு ஃபன்னு கொலப்ரேஷனு எல்லாமே வந்து கலந்து ஒரு மிக்ஸ்டு மூவியாக தான் அடிச்சிருக்காங்க. ஐயோ எனக்கே வந்து காமெடி ஆயிடுச்சு. புலி மாதிரியும் புலி பூனை மாதிரியும் மாறுற மாதிரிலாம் ஒரு சைக்காட்டிக் கேரக்டர்லாம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. யோகி பாபு. ஸோ இதில் வந்து காமெடித்தனம் கம்மியாயிருச்சு. இதுதான் யோகி பாபுவோட பவரை வந்து இங்கே வந்து இம்ப்ரூவ்மெண்ட்டு காமிக்கவே மறந்துட்டாங்கன்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ ரொம்ப கஷ்டம்தான். இது வந்து அவ்வளோ ஒன்றும் பெரிய இல்லை. பையனை கொண்டாச்சு, அதுக்கப்புறம் பேரனை கொல்லும் போது நான் வந்து ரிவெஞ்ச் எடுக்கிறேன்டா, குடும்பத்தை கொல்லுவேன் அப்படின்ற ஒன்று வந்து ரிவெஞ்சு ஃபுல்லாக எடுப்பேன்டா அப்படின்னு வந்து டோட்டலாக ரிவெஞ்ச் வந்து எடுப்பாங்க நம்ம ரஜினிகாந்த். ஸோ வந்து சிம்பிளாக இதுதாங்க வந்து கதை. இது வந்து கதை நல்லா இருந்தாலும் கேட்குறதுக்கு நல்லா இருக்குது. பட் ஆனால் பார்க்கும்போது தான் கொஞ்சம் நல்லா மாதிரி இருக்குது. பட் ரஜினி ஃபேன்ஸ் கண்டிப்பாக இது வந்து ஹிட் பண்ணிடுவாங்க. ரொம்ப நம்பிக்கையானது. படம் நல்லா தான் இருக்குது. பட் இன்னும் நல்லபடியாக எடுத்துருக்கலாம். அதுதான் வந்து என்னோடய சஜஷனு. ஸோ மேக்ஸிமம் பாக்ஸ் ஆஃபீஸ் எல்லாமே வந்துடும். நான் வந்து ஈஸியாக வந்துடும். ரஜினி ஃபேன்ஸ் இருக்காங்க. ஓரளவுக்கு கதாபாத்திரங்களும் நல்லா தான் நடிச்சிருக்காங்க. ஸோ வந்து படத்தை ஒரு நல்லபடியாக ஒரு 2-3 வாட்டி வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் மேக்ஸிமம் வந்து பார்க்கறது கஷ்டம்தான். இது வந்து என்னோடய பர்சனல் பாயிண்ட் ஆஃப் வியூ. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஃபீட்பேக் இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இருக்கும். ஸோ என்னோடய அண்டர்ஸ்டாண்டிங் தான் இது வந்து நான் சொல்ல வரேன். ஸோ நாளைக்கு ஒரு வீடியோவில் வந்து பார்ப்போம். வேறோட மூவி ரோஸ்ட்டோடு பார்ப்போம். இது உங்கள் ரெட் செட்டை நான் மாறன் கிடையாது, குமார். வரேன். பாய். See you, டாட்டா.